Ama. Ma. Nama ma dilang ada. Dah. Mama. Nama ma. Ma. Mama. Mama. Ma. Mama. Nama ma. Benda ni potong. Nama ma. Olah ma up nuker. Sulung mana dah nak sulung ni? Orang mai disini apa semua ni? Jepah. Nalu utuh pon ada. Ini orang customer, orang manusia customer mana? Nalal free ag lantuk pon ada dia. Adre nalu kulle ni, apa bulan percuma pon ni ciri? Hah? Kya bala mak tu? Asing mak tu ni, pandat tu. Adre nalu utuh pon mula ni, media orang lala. Orang berpercuma itu orang jadi ciri ni. Kenapa pandai kerja? Batin saja. Ma, sorry mama, apa nak kerja mama? Mama, mama. Mama, mama, ini mama, niye painting ha? Ini bintang apa na? Mami on the beach kira suri, anda solam boh mata, tanya bantu panen. Apa tu kong? Itu na solam, solam na tanya awal visi tu baru na. Apa na? Ya udah mana orang cila na andir pun batu mau. Hey, hey, ready. Bila orang tension ada. Deh, adi dharma agal pichi pichi pot negara, kadu lala ada poli. Ni ibda ribi ni, ha, tiada mati mula, ibda shine mana lah. Tiada mati dah, kong ready. Mama, bina mama tapu point dong. Mama, mama, video pola mama. Ini, ini kans lah lada. Siapa solra? Ini pay salah ini le. Mama, kalim pun berada. Ni yang demir sana ibu mama. Kas lah ini mama. Bisa tu negara mana? Ili puji mana puji kelama? Ili puji puji kelama. Ah, ili puji puji kelama. Sama kelama dah. Ye, unik. Puji kelama mama, mana puji mama? Ili tu mana puji teri? Ili puji mana puji? Yo, also ya. Naa puji mama. Ni yang demir puji teri. Senju kuda sahulu. Ada, ada ni. Yang kita salam kalam puji Allah je sahulu. Sena pola mama, tari mama. Lebur panam odi. Satu mana dah deh. Mama, sakti mama mama, ini panida. Kadang mana sakti mana kok? Naa untuk kira. Kadang mana sakti mana teri lah, abby wajib nu piringo. Kadang mana sakti mana kok? Bongo. Boleh sakti yang ini pun panina abby wajib nu piringo. Mana sakti mana kok? Bongo. Mama, sakti mama mama. Kadang tani lah tu, mua di tani bongo. Mana? Panila panida. Tapi kurang dah. Ini mama. Mama, sakti mana mama? Panza mama. Bar, boleh sahdi mana pura pura ada bar, pat ya. Kadal mana sahdi ma? Kadal mana sahdi ma? Kadal mana sahdi ma? Kadal mana sahdi ma? Mana sih mama? Lepas pernah mama mana orang ke? Ini mana bila ni dah wajib nak pergi, kadal mana sahdi ma? Tapi orang dekat mama, sulung dah. Dah mati itu, na. Sulung dah. Mana kadal sahdi mana sih lah? Wah mama, wah ni je, wah feeling lah, tak cuit, wah. Wah mama, pola. Sambil sah, apun awal ni rana, awam beri panah. Kuda ni, nabi sendu. Ah, nangel pon. Dah kata kuda itu lah, ni sah, macam kadal le tali sah, macam orang la. Al sama mama. Kadal le tali utuh, kurum tu naapat juga sama. Ni apa panama, kasihan kuda mah kudu orang kuda sah. Ili ya puji mah, ili puji puri mat na, wah mama. Ini mah tempat sila, pa. Cepat. Gaya tak, nalar de. Pada. Perse, cina itu kum perse lah, itu pernah. Perse itu kuti pernah. Itu aku kunci percik ya. Okay. Hey, kau ni terane. Muta utte keram bala mama, mana uli ama, benda. Mama. Aha. Pernah. Betri mana mana kasih, betri kan mana kau ni. Aha. Maja pa, maja pa. Ini korup pulang gurel mati lagi deh. Pulang gurel turun. Hi friends, nampuru orang di sini ada. Ini na, nampuru kandi kadal karadi mandiri. Anggap aja. Kadal karadi. Ini mandi kadal turun.
குட்டி குட்டியா ரொம்ப குட்டி குட்டியா மாட்டுது. நான் இருந்தால புடிப்போம். भद्राय अग्निनेत्राय घोरसौहाराय सकललोकाय सर्वभूताय सत्यसाक्षात्कराय शंभो शंभो शंकराय. हाय फ्रेंड्स, ये एली पूछी. वाह, ये பாருங்க நல்ல சைஸ்ல ஒரு ரெண்டு மாட்டி இருக்கு. மாட்டிச்சா? நீ சம்பா தட்ட. சம்பா கர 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 போட்டு வந்து சாப்பிட்டா இன்னி ஒரு புடி இருக்குது. நல்ல மொர மொரனே இருக்கும். காலைல 8 மணிக்கு வந்தோம். 8 மணிக்கு வந்ததுக்கு எங்களால இவ்வளவு தான் புடிக்க முடிஞ்சது. பாருங்கண்ணே. இப்போ டைம் ஒரு 10 இருக்குமா? 10:30 ஆயிச்சு. இவ்வளவு தான் எங்க புடி வந்து 6 மணிக்கு வந்தோம். 6 மணி நீ வீட்டுல வந்தானே. போ நான் உள்ள போய் சொல்றேன். ரொம்ப போய் சொல்றான் இவன். நான் ஒரு 8 மணிக்கு வந்தோம். 2 ஹவர்ல இவ்வளவு தான் புடிச்சிருக்கோம். முன்ன அப்படியே கொஞ்சம் தேடி அப்படியே புடிச்சிட்டே போக போறான். புடிச்சிட்டு நாங்க சமைச்சு போடுற வீடியோ நாங்க பாக்க உங்களுக்கு காட்டுறோம். அம்மா ஸ்விம்மிங் பூல் போலாமாம்மா. இதான் கேட்டிங்கல குட்டி ஆயிட்டு அவ்வளோ சொல்ல முடியும். இடிப்பிச்சு புடிதான் உயிர் எடுக்கிறீங்க. இந்த நாக்கு வர்றதுலாம் இல்லை. புடிங்க வாங்க, இன்னும் புடிச்சா தான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நான் கிளம்புவேன். ஐயோ ஐயோ, வெயில்ல சட்டை கிட்டலாம் அப்படியே வெயில்ல கடவுளே. ஏய், உன் அந்த 5 லிட்டர் என்ன இங்கே நிற்க சொன்னேன்? வெயிலாவது நீங்கள் வந்தோம். வெயில் ஆகுதா? வெயில் முடியாது. ஷூ எங்கடா குத்துனேன்? 5 லிட்டர் நிற்க சொல்லிட்டு போனேன். என் ஃபோன் இல்லை, என் ஷூ இல்லை, எதுவுமே இல்லை. வெயில் அவ்வளோ தூரம் நந்து வந்துக்கிறேன். ஆ, எவ்வளோ வெயில்டா எனக்கு முன்னரா என்னால கிடைக்காது. போயிட்டோம், போ. என்னங்கலாம் சொல்ல மாமா, செருப்பு கைட்டு, செருப்பு கைட்டு, செருப்பு கைட்டு போ. உள்ள விட்டு போன பாவத்துக்கு. கைட்டா கைட்டு கைட்டா, இப்ப எங்க போனா? கைட்டு, ஏய் செருப்பு கைட்டு போ. அந்த கப்பல் இருக்கு, போயிட்டோம். போ, போ, வா. நான் அந்த செருப்பு, எந்த செருப்பு கேவலமா சொன்னீங்களோ அந்த செருப்பு நான் போடு. போ, இப்ப நீங்க போ, செருப்புலாம் போ. அந்த கப்பல் இருக்கு, போயிட்டா போ. தெரிதா தெரிதா கஷ்டம். ஐயோ ஏய், வாடா வின்னா, வா வா வா. ஐயோ ஏய், நந்து வா, நந்து வா, நந்து வா, நந்து வா. கல்ல தடிப்பேன். தப்பா தப்பா, நந்து வா, நந்து வா. தெரிதா விட்டமின் டி கிடைக்குமா? இப்போ புரிஞ்சா திரும்ப போட்டு வந்தேன்னே. இந்த ரவ தோலும் நடக்கவும் இல்லை. இதுக்கே இப்படி கத்துறீங்க? இதுக்கே வேர்த்து வளவெல்லாம் இதில் குழந்த. ஓகே, ப்ராசஸில் இறங்கிடுவோம். பார்த்தீங்கன்னா பிச்சுன்னு வந்தாச்சு, தண்ணியில் கொஞ்ச நாள் ஊற வச்சாச்சு, மண்ணெல்லாம் கக்கிச்சு. இப்போ நம்ம இது ஆழ ஆய போகிறோம். அதை பாருங்கள் அப்படி இருக்கு. கடையிலாம் ஓடோட கொடுப்பாங்க, ஓடோட சாப்பிட்டா லூஸ் மோஷன் ஆகிடும். சனியோடு இருக்குது, ஆனால் இருந்தால் மறுகையா அவர் இப்படி ஆஞ்சால் தான் இந்த ஓடு வந்துடும். இந்த ஓடு இது வரைக்கும் பிச்சுட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முள் இருக்கும், அந்த முள் எடுத்துடணும். இது தெரியாமல் இதுதான் அந்த முள். இது பிச்சு நீங்கள் பிடிச்சாலும் சரி, அந்த முள்ளை உடச்சிட்டா முஞ்சி போச்சு கதை. ஒரு கதை, செனை இருந்தால் பொம்பளை, செனை இல்லை ஆம்பளை. ஆமாம், உனக்கு செனை இருக்குது, நீ பொம்பளை. இதை பக்காவும் ஆஞ்சிட்டோம். இப்போ வந்து ஒரு 3-4 வாட்டி அழிச்சிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன்னா இந்த நீச்சல் வாசனைலாம் வராது. இதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், வெறும் எண்ணெய், உப்பு, இதை போட்டு வரத்தால ஜம்முன்னு ஆகிடுவான். சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகிறாங்க பாருங்க. மூஞ்சியில் பாருங்க, எவ்வளோ போய் வெயிட் பண்ணிடுறாங்க பாருங்க.
எல்லாம் கஷ்டப்பட்டு கடலில் நன்றி. அவர் தான் பயங்கரமாக நினைச்சார் பாருங்க. அவரு பாருங்க மெயினாக கவுச்சி வாசனை வராத அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நம்ம அலசிக்கணும். அது ரொம்ப நல்லது. போடுவா போதும் போதும், ரொம்ப மஞ்சள் தூள் போடும் லைட்டாக போடும் போதும் போதும். நம்மளுக்கு எப்பவுமே ஸ்பைசி தான் பிடிக்கும். ஸ்பைசி இல்லைனா குழம்பு நல்லா இருக்காது. ஸ்பைசி போட்டு அப்படியே வீட்டு மிளகா தூள் தானே? வீட்டு மிளகா தூள். ஆமாம் மாவு வீட்டு மிளகா கடல வாங்கணும். மாவு மில்லு அரைச்ச மிளகா தூள் அப்படியே எடுத்து போடுற எல்லாத்தையும் போட்டுருவா. இது அளவாகும் ஒட்டு மாமா. காரசாரமாக சாப்பிடணும், ரொம்ப பிடிக்கும் காரசாரமான. வெயில் தான் அதுவும் வச்சுக்கும். உப்பு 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 இந்தா உப்பு. அதுக்காக நான் ஓட்டுறேன் போடுவா உப்பு நாக்காட்டு கட்டாது. இதுக்கு மேலாடா உப்பு அவன் ரெண்டு கிலோ உப்பு வண்டியா தூண்டாம அவனை செக் பண்ண பாத்துக்கங்க. மசாலா எல்லாம் போட்டோம். அடுப்பை பார்த்து வச்சு வறக்க வேண்டியதான் வேலை. ஒரு கடி இத புடி அடுப்பு பத்த வச்சிட்டோம். அது மேல வெறு வச்சிட்டோம். உன்னை வச்சிருக்கணும். எல்லாம் கொய்ப்பு கரைஞ்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கும்பலா வந்து ஒரு கூட்டாஞ்சி ஒரு மாதிரி ஆக்கி சமைக்கிறது ஒரு ஜாலியான விஷயம். நாங்கள் எப்பயும் இந்த மாதிரி தான் ஏரியா பசங்களா சேர்ந்தாலே இப்படிதான் ஜாலியாக செஞ்சாலும். நம்ம சென்னா செஞ்சு சமைச்சு சாப்பிடுவீங்க நீங்க? காலகறி, நத்தகறி, பிரியாணி, இப்போ வந்து தக்காளி சட்னி, மேகி. வாவ், கொரோனா டைம்ல ஃபுல்லாவே பட்டை ஜிலேபி கூச்சட்ல இருந்து தான் புசினேன். பாத்தியார் தான் புசினோம். தக்காளி சட்னி மேகி என்ன செய்வீங்க? தக்காளி சட்னி செய்வோம்ல நம்ம. என்ன காஞ்சிச்சு? இப்ப நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு பெட்ட போறோம் பாருங்க. பெட்டுப்பா பெட்டி அருணாச்சலம் கரெக்டா இருக்கா? எதுக்கு என்ன இவ்வளவு அதுலேயே கொழுப்பு இருக்குண்டா. கரண்டியே துண்டுவான் பழுது ஜிம்மிகிளி அந்த அளவுக்கு வாசனம். ஓகே சமைச்சிட்டோம். ஓகே நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அடுப்பு பற்ற வச்சா நம்ம நெருப்பு அமைச்சிடணும். ஏன்னா திரும்ப வந்து இந்த இடத்துல சமைச்சிடணும். ரொம்ப காமெடி ரொம்ப முக்கியம். இப்போ அப்பில கொடுக்குறேன். என் பேர் சொல்லவே ஜிம்கிரிக்கு. இப்போ எப்பயும் பஸ் ஒன்று தான் கொடுப்பேன். இப்போலாம் அந்த இதுவே போயிடுச்சு. இப்போ பிரான்சிஸ் தூள் தான் தூள் தான் இப்போ சாப்பிடு ஒன்றா வாங்கிக்க. அப்போ தரும் முதல் டேஸ்ட் பண்ணுங்க. சலாம் கூட சலாம் ஒரு பீஸ் கீழே வந்துச்சு. முட்டியை பேக் சைடு ஆடிடுறாங்க.
மாமா வந்து மசாலா தரமா போட்டு பா பீச்சில் பிடிச்சது வீண் போல ஒரு முயல் நண்ட சாப்பிட்ட ஃபீல் இருக்குங்க சாரமோஜ முழு நண்டா இது இது பூச்சியா நண்டு ஃபீல் தான் இருக்கு நண்டு ஃபீல் தான் இருக்கு மொறு மொறுன்னு அம்மா மாமா இதில் கை விட்டு திருன்னு போகிறான் மாமா ஐயோ எலி பூச்சி காணா போச்சு இல்ல பாருங்க நல்லா இருக்கு அம்மா டேஸ்ட்டுங்க நான் இது சாப்பிட்டு ஒரு மூணு வருஷம் ஆச்சு நாலாவது வருஷம் சாப்பிட்றேன் எங்கள் குருநாதர் ஐயா குருநாதர் நெஞ்சு நக்கறாரு செஞ்சுக்கிறாங்கல்ல ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் சூப்பர் செஃப் இப்போ வந்து ரெண்டாவது ஷிஃப்ட் வைக்கிறேன் ஒரு ஆள் வந்து நாலு பூச்சி தான் சாப்பிடுன்னு சொன்னாப்புல ரெண்டாவது எல்லையை வச்சு நின்றுக்கிறாப்புல பார்த்தீங்களா இதுதான் வந்து ரொம்ப அது அதான் வாய் விடக்கூடாது அளவா மசாலா போட்டு ரொம்ப காரமா சாப்பிடக்கூடாது வெயிலுக்கு கரெக்டா இருக்குது மோசா இந்தா பார்த்தீங்கன்னா செஞ்ச கடையே காலி பாருங்களேன் லைட்டாக தண்ணி ஊற்றின ஒரு சொட்டு தண்ணி ஊற்றினா கிளியர் ஆகிடும் பழகுது அந்தளவு காலி பண்ணிட்டானுங்க இன்றைக்கி வேறு லெவலில் இருந்தது இலிப்பூச்சி வீடியோ வந்து செம்ம ஃபன்னாக இருந்தது எங்களுக்கு கடலில் வந்து பிடிச்சின்னு இந்த இலிப்பூச்சியை பிடிச்சின்னு வந்து சமைச்சிக்கின்னு பாருங்களேன் எவ்வளோ ஒரு எங்கள் ஏரியாலாம் இந்த மாதிரி இடம்னா ஸ்பாட்லாம் ஆகுது செம்ம ஜாலியாக இருக்கும் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வீடியோ ஓகே இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்